இந்த வீடியோல LGல பெரிய சைஸ்ல வந்திருக்கு இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பத்தி பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் 343 லிட்டர் கெபாசிட்டில கொடுத்திருக்காங்க. ஷைனி ஸ்டீல் ஃபினிஷிங் கொடுத்திருக்காங்க. லுக் வைஸ் ரொம்ப சூப்பராவே இருக்கு. இன்டீரியர் பெயிண்டும் அப்படினா மேல ஃப்ரீசர் கீழ ஃப்ரிட்ஜ் கொடுத்திருப்பாங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசர் வேணாம் அப்படினா ஃப்ரிட்ஜாவும் நீங்க கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கன்வெர்ட்டபிள் டைப்ல கொடுத்திருக்காங்க. ஃப்ரீசர்ல ட்விஸ்ட் ஐஸ் ட்ரே கொடுத்திருக்காங்க. தண்ணி ஊத்தி வச்சீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் ஈஸியா எடுத்துக்க முடியும். பாட்டம் பெட்னா பியூர் டஃபன் கிளாஸ் யூஸ் பண்றாங்க. வெஜிடபிள் பாக்ஸ் பாத்தீங்க அப்படினா ரொம்ப பெருசாவே கொடுத்திருக்காங்க. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜோட பிரைஸ் பாத்தீங்க அப்படினா 35,990 ரூபாய் வரும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணி